அஃப்ரீன் ஃபாத்திமா. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா நேச்சர் ஹவுஸ் ட்ராயிங் தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். சாரி, கிளிட்டர் நேச்சர் ஹவுஸ் ட்ராயிங் தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பார்த்துட்டு என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் வந்து கிளிட்டர் நேச்சர் ஹவுஸ் ட்ராயிங்க்கு வந்து தேவையான பொருள்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு A4 ஷீட் எடுத்துக்கோங்க, அப்புறம் வந்து ஒரு ரைஸ் எடுத்துக்கோங்க, அப்புறம் வந்து கிளிட்டர்ஸ் எடுத்துக்கோங்க. கிளிட்டர் கலர் தான் நான் சொல்கிறேன். பர்பிள் கலர், நெக்ஸ்ட் டார்க் ப்ளூ, கோல்டு கலர், க்ரீன் கலர், சில்வர் கலர், லைட் ப்ளூ கலர், ரெட் கலர், அப்புறம் வந்து கலர் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ப்ளூ, அப்புறம் வந்து ஒரு காயின் எடுத்துக்கோங்க, அப்புறம் ஒரு ஸ்பூன், அப்புறம் ஷார்ட் ஸ்கேல், அப்புறம் ஒரு பென்சில், அப்புறம் ஒரு ரேசர். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். சரி வாங்க பண்ணலாம். அந்த A4 ஷீட்டை வந்து எடுத்து இது ரெண்டாக நீங்கள் மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடித்து நீங்கள் வெட்டிக்கோங்க. ஓகே, இப்படி தான் நீங்கள் வந்து வெட்டி வச்சுக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ட்ராயிங் வரைஞ்சிக்கலாம். எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வரைஞ்சிக்கிறேன். ஓகே, இப்படி தான் நான் நேச்சர் ட்ராயிங் வரைஞ்சிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம கலர் தான் அடிக்க போகிறோம். இப்போ வந்து எல்லோ கலர் எடுத்து இதுக்கு அடிச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்மளோட ட்ராயிங் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து இதில் க்ளூ அப்ளை பண்ணிட்டு நம்ம வந்து கிளிட்டர் ஒர்க்கில் ஃபுல்லாக கொடுக்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ட்ரீயோட லீவ்ஸ்க்கு வந்து நம்ம கொடுத்துடலாம். அதுக்கு வந்து க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, வந்து இப்போ வந்து நம்ம க்ளூலாம் அப்ளை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து க்ரீன் கலர் கிளிட்டர் தான் நான் அப்ளை பண்ண போகிறேன். ஸ்பூன் எடுத்துக்கோங்க, வந்து அதை வந்து நல்லா தூவி விடணும். ஓகே, வந்து கிளிட்டர் எல்லாம் அப்ளை பண்ணியாச்சு. வந்து இதை வந்து அப்படியே வந்து இந்த ரைஸில் அப்படியே கொட்டிடலாம். ஓகே, வந்து ட்ரீக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து அடுத்துக்கு வந்து நம்ம வந்து ஓட்டுக்கு தான் நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ண போகிறோம். க்ளூ எடுத்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம க்ளூ அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் ஓட்டுக்கு வந்து ரெட் கலர் எடுத்துக்கிறேன். இந்த ஸ்பூனில் அதை அள்ளி அப்படியே அது மேலே தூவி விடுங்க நல்லா. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து ஓட்டுக்கு வந்து நம்ம மேலெலாம் நல்லா கிளிட்டர் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த உள்ளேக்கெல்லாம் நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணிட்டு நம்ம அந்த கிளிட்டரை நம்ம கொடுக்க போகிறோம். வந்து க்ளூ அப்ளை பண்ண போகிறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த கிளிட்டருக்குள்ள ஸ்கை ப்ளூ கலர் அதை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம வந்து கிளிட்டர் அப்ளை பண்ணிட்டோம்.
இப்போ வந்து நம்மளோட ஹவுஸ்க்கு நம்ம கிளிட்டர் அப்ளை பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஜன்னலுக்கும் கதவுக்கு தான் அப்ளை பண்ண போகிறோம். இப்போ வந்து நான் வந்து அப்ளை பண்ணுற க்ளூவை ஓகே. இப்போ வந்து நம்ம வந்து ஜன்னலுக்கு கதவுக்கும் அடிச்சாச்சு. ஓகே, இப்போ ஜன்னலுக்கு கதவு அடிச்சாச்சு. இப்போ வந்து நான் பர்பிள் கலர் கிளிட்டரை வந்து தூவி விட போகிறோம். ஓகே, இப்போ வந்து ஹவுஸ்க்கு வந்து நம்ம வந்து கதவுக்கும் ஜன்னலுக்கும் நம்ம வந்து அப்ளை பண்ணியாச்சு கிளிட்டரு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த ட்ரீ இருக்குதுல, மரத்துக்கு வந்து நம்ம வந்து பூவாக கொடுக்க போகிறோம். இப்போ வந்து க்ளூ எடுத்து லைட்டாக போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம நல்லா க்ளூ அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு வந்து பர்பிள் கலர் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இப்போ கையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. இதை வந்து அப்படியே அந்த ரைஸில் வந்து நம்ம கொட்டிடணும். ஓகே, வந்து நான் வந்து அந்த ரைஸில் வந்து கொட்டிடலாம். ஓகே, ஃப்ளவர் அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம், இந்த இடத்துல பார்க்க போகிறது வந்து நம்ம வந்து காம்புக்கு தான் பார்க்க போகிறோம். ரெட் கலர் தான் அடிக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். ஓகே, நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து ரெட் கலர் கொடுக்க போகிறோம். ரெட் கலர் கிளிட்டர். அதை வந்து அப்படியே இந்த ரைஸில் வந்து நம்ம வந்து அப்படியே இதை கொட்டிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம மரத்தை ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. இப்போ வந்து அதுக்கு கீழே வந்து நம்ம கோல்டு கலர் தான் அப்ளை பண்ண போகிறோம். அதுக்கு க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து இதுக்கு வந்து க்ளூ அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கோல்டு கலர் அதுக்கு கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இந்த ரைஸில் நம்ம வந்து கொட்டிக்கலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து அதே மாதிரி நம்ம வந்து சூரியனுக்கும் நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணி கோல்டு கலர் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து சனுக்கு வந்து க்ளூ அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து கோல்டு கலர் நம்ம அப்படியே தூவி விட்டுக்கலாம். அதை வந்து அப்படியே அதில் வந்து கொட்டிடலாம். என் சன்னுக்கும் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த காம்பாக போட்டால் இருக்குதுல்ல, இப்போ அதுக்கு தான் நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணி கோல்டு கலர் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம க்ளூ அப்ளை பண்ணியாச்சு. இப்போ அதே கோல்டு கலர் தான் இதுக்கும் நம்ம வந்து தூவி விட போகிறோம். ஓகே, இப்போ வந்து கொம்புக்கெல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ வந்து வாசலுக்கு நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ அந்த க்ளூ அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம கோல்டு கலர் தான் அப்ளை பண்ண போகிறோம். ஓகே, இப்போ வந்து நம்ம வாசலுக்கு அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இங்கே புல்லாக இருக்குதுல்ல, அதுக்கெல்லாம் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம க்ளூ ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து க்ளூ அப்ளை பண்ணியாச்சு. வந்து நம்ம வந்து க்ரீன் கலர் கிளிட்டர் எடுத்து அப்படியே மேலே தூவி
ஓகே இப்போ வந்து நம்ம லீவ்ஸ்க்குலாம் நம்ம அப்ளை பண்ணியாச்சு கிளிட்டரை. இப்போ வந்து மரத்தில் இருக்க பூலாம் கீழே விழுந்திருக்க மாதிரி நம்ம வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு க்ளூ இது பண்ணிக்கலாம், குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. ஓகே இப்போ வந்து நம்ம க்ளூலாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாச்சு. இப்போ வந்து பர்பிள் கலர் எடுத்து நம்ம வந்து தூவி விட்டுடலாம். பர்பிள் கலர் எடுத்து ஓகே இப்போ வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணியாச்சு கீழே பூலாம் விழுந்த மாதிரி. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த வானத்துக்குலாம் நம்ம வந்து ப்ளூ அப்ளை பண்ணி டார்க் ப்ளூ கலர் வந்து நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஓகே இப்போ வந்து ப்ளூ அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து டார்க் ப்ளூ வந்து அப்படியே மேலே வந்து நம்ம வந்து தூவி வச்சுக்கலாம். ஓகே இப்போ வந்து வானத்துக்குலாம் நம்ம வந்து கிளிட்டர் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டுக்கு இங்கே நடுவுலலாம் அங்கே வந்து சில்வர் கலர் க்ளூ போட்டு அப்ளை பண்ணிக்கலாம். க்ளூ போடுறேன். ஓகே இப்போ வந்து க்ளூ அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் சில்வர் கலர் அப்படியே அப்ளை பண்ணிடுறேன். ஓகே இப்போ வந்து நம்ம வந்து வீட்டுக்கு வந்து நம்ம வந்து அவுட்லைன் ஒயிட் கலரில் கொடுத்தாச்சு. இவ்வளோ தான் நம்மளோட நேச்சர் ஹவுஸ் ட்ராயிங், லிட்டில் நேச்சர் ஹவுஸ் ட்ராயிங். இதுதான் நம்மளோடது. ஓகே இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே பாய்.